வெல்கம் டு வீடியோ 143 சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடியது சளி, ஈருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு ரெமடியை தொடர்ச்சியாக ஒரு 3 நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா இந்த ரெமடியில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த ரெமடியை நீங்கள் எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து சளியையுமே வெளியேற்றும். ஸோ இந்த ரெமடி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கல்வத்தை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லி வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இந்த கல்வத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அடுத்து சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு தாங்க. சுக்கு தோல் நீக்கின சுக்காக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தோலை கூட நீக்கிட்டு அதை கூட சேர்த்துக்கலாம். இதுக்கடுத்து சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ஒரு 10 மிளகு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு செய்யக்கூடிய ரெமடி பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அதனால 10 மிளகு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு அப்படின்னா 5 மிளகு எடுத்துக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாத்தையுமே பாதியாக மாற்றிக்கோங்க. ஸோ நான் வந்து 2 ஆளுக்கு செய்ய போகிறேன். அதனால 10 மிளகு எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பொருட்களை 1-2 தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தட்டி எடுத்துட்டேன். இப்போ ரெமடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்தில் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 10 துளசி இலைகளை நம்ம வந்து கழுவிட்டு சேர்த்துக்கலாங்க. துளசி பார்த்தீங்கன்னா இந்த சளி பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் இதை வந்து சேர்த்துருக்கேன். கடைசியாக இனிப்பு சுவைக்கு தக்கன நீங்கள் வெல்லமோ கருப்பட்டியோ இல்லை பனங்கள் கண்டோ இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நல்லா ஹீட் பண்ண போகிறோம். அதாவது ஒரு 5 நிமிஷம் நல்லா தீயை கூட்டி வச்சு நல்லா ஹீட் பண்ணுங்கள். அதை ஹீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மல்லி, துளசி இதெல்லாம் வந்து நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த ரெமடி பார்த்தீங்கன்னா ரொம்ப உரப்பெல்லாம் இருக்காது. ஸோ அதனால நீங்கள் டீ, காஃபி எப்படி குடிப்பீங்களோ அதே மாதிரி இதை வந்து குடிங்க. நீங்கள் இந்த ரெமடியை எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்கள் தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த சளி ஃபுல்லாக வந்து இறங்க ஆரம்பிக்கும். உங்களாலே உணர முடியும். அதே மாதிரி காய்ச்சல் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கும் இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். காய்ச்சல் அதிகமாக இருக்கு அப்படின்னா இதை ஒரு நாளைக்கு 2 தடவை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை 3 நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்தீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அனைத்து சளியையும் வெளியேற்றும். நல்ல ஒரு ரெமடிங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாதது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளால் வெளியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது. ஸோ அந்த சூழ்நிலையில் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோ லைக் பண்ணால் மறக்காதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.